அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு கவர்மெண்ட் டிவி கிட்ட தான் இது. சிஆர்டி மாடல் டிவியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராப்ளம் வரும். அந்த பிக்சர் பார்த்திங்கன்னா வீடியோ மேலே பார்த்திங்கன்னா உங்கள் தலைப்பகுதி வந்து நீண்டு தெரியுது உங்களுக்கு. அதே நேரத்தில் கீழே பார்த்திங்கன்னா ஒரு பிக்சர் கம்மியாக தெரியுது. அந்த ஸ்க்ரீன் வந்து பிளாக்காக இருக்குது. கொஞ்சம் லீனியர் ப்ராப்ளம் இது. பிக்சர் வந்து நான் லீனியராக இருக்குது. கீழே சுருங்கியும் மேலே போக போக வந்து பார்த்திங்கன்னா படம் வந்து விரிவடைஞ்சு தலைப்பகுதியில் நீண்டு இருக்குது. கீழே சுருங்கி இருக்குது, மேலே போக போக வந்து லீனியர் ப்ராப்ளம், நான் லீனியர் சொல்லக்கூடிய போக போக பார்த்திங்கன்னா பிக்சர் வந்து சைஸு அதிகமாகி தலைப்பகுதி பார்த்திங்கன்னா நீண்டு தெரியுது. இது சிஆர்டி டிவி கிட்டில் இது ஒரு காமனாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம் தான். இது எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். அந்த இதில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. லோகோ, தமிழ்நாடு அரசு லோகோவே பார்த்திங்கன்னா ஒரு அமுகுனா மாரி சப்பையாக தெரியுது. ரவுண்டாக இல்லாமல் ஒரு ஓவல் ஷேப்பில் இருக்குது, முட்டை மாதிரி இருக்குது. சரிங்களா? இதை எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது 7M கிட்லேயே வந்து 7M ஐசி யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பவர் சப்ளை பார்த்திங்கன்னா அவுட்புட்டு 110 வோல்ட்டு, 118 வோல்ட்டு வருது. அடுத்தது வெர்டிக்கல் செக்ஷனுக்கு போகக்கூடியது 28 வோல்ட் வருது. காமனாக செக் பண்ண வேண்டியது தானே. இது 13 வோல்ட்டு வருது, கண்ட்ரோல் வோல்ட்டு. அதிகமாக தான் இருக்குது. கம்மியாக இருந்தால் போதும். இது கூடுதலாகவே இருக்குது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவ்வளோ நாள் அந்த வோல்டேஜில் தான் ஓடிக்கிட்டு இருந்திருக்கு, டிவி ரன் ஆகிட்டு இருந்திருக்கு. இப்போ வந்து நம்ம அவுட்புட்டும் வெர்டிக்கல் அவுட்புட்டும் நம்ம கரெக்டாக வருது வோல்ட்லாம். ஆனால் இது என்ன ஃபால்ட்டுன்னா வெர்டிக்கல் செக்ஷன் தான் ஃபால்ட்டு. லீனியாரிட்டி ப்ராப்ளம். எல்லாமே பக்காவாக வேலை செய்யுது உங்களுக்கு. பவர் சப்ளை ப்ராப்ளம் கிடையாது, வோல்டேஜ்லாம் கரெக்டாக தான் போயிட்டுருக்கு. சரி, இப்போ இது எப்படி சரி பண்ணுறதுன்னா, காமனாக வந்து வெர்டிக்கல் செக்ஷன் ஃபால்ட்டுனா வோல்ட்டுலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவுட்புட் வோல்ட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போம். ஜோக்குக்கு போகிற அவுட்புட் வோல்ட்டு அது எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. நம்ம ஒவ்வொரு பின் வோல்ட்டையும் நம்ம செக் பண்ணுவோம். வெர்டிக்கல் செக்ஷனில் இன்புட் வோல்ட்டு கரெக்டாக தான் இருக்குது. மற்ற பின் வோல்ட்டும் வந்து கரெக்டாக தான் இருக்குது, ஓரளவு கரெக்டாக தான் இருக்குது, அதில் மாற்றம் இல்லை. செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். 2.5 வோல்ட் வருது. MFT ஒன்று இருக்கும், 135. அதுலேயும் வந்து வோல்டேஜ் இன்புட் அவுட்புட்லாம் கரெக்டாக இருக்குது. அதாவது மைனஸ் பக்கமும் ப்ளஸ்ஸும் வோல்டேஜ் கரெக்டாக இருக்குது. இல்லைனா வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த 1000 வோல்ட்டு 1000 MFT கெப்பாசிட்டர் ஒன்று இருக்கும். அதாவது யோகாயிலுக்கு போகிற வழியில் இருக்கும் பாருங்கள், சீரீஸில் யோகாயிலோட கனெக்ட் ஆகிருக்கும். அதுக்கு பேரலாக வந்து ஒரு கண்டென்சர் இருக்கும். அதோட வேல்யூ பார்த்திங்கன்னா 4.7 MFT. 4.7 MFT கெப்பாசிட்டர் இருக்கும். வோல்டேஜ் வந்து 35 வோல்ட் இருக்கும். அதுதான் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது. இது ஃபால்ட்டுக்கு பெருசாக வோல்டேஜ் டிஃப்ரெண்ட் வராது. அந்த கெப்பாசிட்டர் ஃபால்ட்டு அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக கண்டுபிடிக்க முடியாது. அதை எடுத்து சேஞ்ச் பண்ணால் மட்டுமே தான் இந்த ஃபால்ட்டை நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும். வோல்டேஜ்லாம் கொஞ்சம் மாற்றங்கள்லாம் இருக்காது, அதே வோல்ட்டு தான் காமிக்கும். ஸோ நம்ம அந்த கெப்பாசிட்டர் தான் மேலே எடுத்து பற்ற வச்சுருக்கோம் உங்களுக்கு அந்த சர்க்யூட்டில். அதோடய வேல்யூ பார்த்திங்கன்னா 4.7 MFT, ஒரு 35 வோல்ட்டு அந்த ரேஞ்சில் இருக்கும். இப்போ வேறு கெப்பாசிட்டர் பற்ற வைக்கிறேன் பாருங்கள். இதில் பார்த்திங்கன்னா பின் வோல்ட் வந்து இந்த 7 பின் இருக்கக்கூடிய இந்த வெர்டிக்கல் ஐசியில்
இந்த கெப்பாசிட்டர் மாற்றுறது மூலமாக ஒரு பின்னில் மட்டும் வோல்டேஜ் வந்து வேரியேஷன் ஆகும். அது எந்த பின்னுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கெப்பாசிட்டர் தான் 4.7 MFT கெப்பாசிட்டர். சரிங்களா? இதை மாற்றுறது மூலமாக நம்ம இந்த ஃபால்ட்டு சரி பண்ணி, இதுதான் ஃபால்ட் ஆகிருக்கு. இந்த கெப்பாசிட்டர் தான். இது பார்த்தீங்கன்னா எதுக்கு பேரலாக இருக்குது பாருங்கள். 1000 MFT இருக்குல்ல, யோகாயில் சீரீஸாக போகக்கூடிய 1000 MFT அதுக்கு பேரலாக இருக்குது. ஒரு 10K ரெசிஸ்டன்ஸ் போட்டு அதுக்கப்புறம் ஒரு பேரலாக இந்த கெப்பாசிட்டர் வருது. இது பின் நம்பர் 1ஓட சேர்ந்த கெப்பாசிட்டர். இது இந்த வெர்டிகல் ஐசியில் 7 பின் இருக்குல்ல, அதில் பின் நம்பர் 1ஓட கனெக்ட் ஆகிருக்கும் இந்த கெப்பாசிட்டரு. இதோட கெப்பாசிட்டன்ஸ் வேல்யூ குறைஞ்சதுனால என்ன ஆகுது, உங்களுக்கு இந்த ஃபால்ட்டு வருது. இப்போ கெப்பாசிட்டர் வேறு கெப்பாசிட்டர் உள்ளார இன்சர்ட் பண்ணியாச்சு. அதை சால்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம மற்ற ஏதாவது ட்ரை சால்ட்ரிங் எதாவது அதிகமாக அடிச்சுட்டு நீங்கள் ஆன் பண்ணி பார்ப்போம். நம்ம இதை சால்ட்ரிங் பண்ண பிறகு பின் நம்பர் 1ல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வோல்டேஜ் லைட்டாக 1, 3 இந்த 2 பின்லேயும் பார்த்திங்கன்னா வோல்டேஜ் லைட்டாக வேரியேஷன் ஆகும். அது கெப்பாசிட்டினால தான் வேரியேஷன் ஆகிருக்கு. அதனால தான் உங்களுக்கு பிக்சர் வந்து நான் லீனியராக உங்களுக்கு பிக்சர் கீழே சுருக்கியும் மேலே போக போக என்ன ஆகுது, விரிவடைஞ்சு தலைப்பகுதி நீண்டு தெரியுது. இது வந்து யோகாயில் ஃபால்ட்டு இல்லை வெர்டிகல் ஐசி தான் ஃபால்ட்டு, ஐசியை மாற்றி பார்ப்போம் அப்படிங்கிற இதெல்லாம் யோசிக்க வேண்டியதில்லை. நேரடியாக நம்ம இந்த கெப்பாசிட்டர் முதல்ல சேஞ்ச் பண்ணி பார்த்துட்டு தான் நம்ம அடுத்தது பார்க்கணும். இதேமாரி இன்னொரு ஃபால்ட் இருக்குது. பிக்சர்லாம் கரெக்டாக இருக்கும் ஸ்க்ரீனில், ஆனால் கீழே மட்டும் ஃபோல்டிங்கில் இருக்கும். மேலேருந்து கீழே வரைக்கும் உங்களுக்கு பிக்சர்லாம் வந்து இந்தமாரி தெரியாமல், நான் லீனியராக தெரியாமல் லீனியர் அதை கரெக்டாக இருக்கும் கிளாரிட்டியாக. அந்த பிக்சர் சைஸ் சேமாக இருக்கும் கீழேயும் மேலேயும். அதில் வந்து கீழே மட்டும் ஃபோல்டிங் ஆகிருக்கும். கீழே உள்ள பிக்சர் மட்டும் ஃபோல்டிங் ஆகி தெரியும். அது ஒரு ஃபால்ட்டு. இது ஒன்றும் கிடையாது. சில பேர் அந்த ஃபால்ட்டு நினச்சிக்கிட்டு அது வந்து சிஸ்டம் ஐசிக்கிட்ட ஒரு ஐசிக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண்டென்சர் வரும், அதை மாற்றுவோம். அதே தான் ஃபால்ட்டு அப்படின்னு நினச்சிட்டு நம்ம அதை மாற்றக்கூடாது. இது வேறு ஃபால்ட்டு, அது வேறு ஃபால்ட்டு. இப்போ கெப்பாசிட்டர் கனெக்ட் பண்ண பிறகு நமக்கு வோல்டேஜ்லாம் ஒன்றும் மாறல. அந்த பின் டீட்டெயிலில் பார்த்திங்கன்னா பின் நம்பர் 1ல் வந்து மாற்றம் மேக்ஸிமம் இல்லை. ஆனால் பின் நம்பர் 3ல் பார்த்திங்கன்னா வோல்டேஜ் நல்லா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் இருக்குது. இந்த கெப்பாசிட்டர் மாற்றுறதுக்கு முன்னாடி பழைய கெப்பாசிட்டர் இருக்கும்போது அதில் 3 வோல்ட் வந்தது. இப்போ 1.92 வோல்ட் தான் வருது. 1 வோல்ட்டு ஃபால்ட்டாக இருந்தப்போ 1 வோல்ட்டு கூட இருந்தது. இப்போ இந்த கெப்பாசிட்டர் மாற்றினா வோல்ட் கரெக்டாக 1 வோல்ட் கம்மியாகி கரெக்டாக 2 வோல்ட்டு தான் வருது. அதாவது பின் நம்பர் 3ல். மற்றபடி வோல்டேஜ் எதுவுமே வேரியேஷன் இல்லை. பின் நம்பர் 3 மட்டும்தான் உங்களுக்கு வோல்டேஜ் மாற்றம் இருக்குது. அதில் இப்போ யோகாயில் கூடிய அவுட்புட் வோல்டேஜும் பார்த்திங்கன்னா மாற்றம் இல்லை. ஏற்கனவே இருந்த மாதிரி 12 வோல்ட்டுக்கிட்ட இருந்தது. அது 10 to 12 வோல்ட் வரைக்கும் இந்த வேரியேஷன் இருக்கும். நம்ம இன்புட் வோல்ட்டு அதிகமாக கொடுக்கறனால அவுட்புட்லேயும் அப்படி வருது. இப்போ பாருங்கள், பிக்சர் வந்து இந்த லீனியாரிட்டி ப்ராப்ளம் நான் லீனியராக இருந்தது, இப்போ லீனியராக இருக்குது. அதாவது பிக்சர் கீழேருந்து மேலே வரைக்கும் ஒரே மாரி தெரியுது. சுருக்கம் இல்லாமல் நீளமாகவும் இல்லாமல் ஒரே லெவலில் இருக்குது. இந்த ஒரு கெப்பாசிட்டர் 4.7 MFT கெப்பாசிட்டர் மட்டும்தான் மாற்றிருக்கோம். இதை மாற்றி நம்ம சரி பண்ணியிருக்கோம். நன்றி, வணக்கம்.